கைஸ் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீட்டா குட்டி தான். 1 மந்த்துக்கு முன்னாடி நான் பீட்டா ப்ரீடிங் போட்டேன். ஸோ அதுலேருந்து ஒரு 40 குட்டி வந்திருந்து அதில் நிறைய அப்படியே அடிபட்டு போய் ஒரு 2 தான் இப்போ உயிரோடு இருக்குது. அதை தான் இந்த பாக்ஸில் விட்டுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் இந்த ஃப்ரை கைஸ். நான் உங்களுக்கு அப்புறமா தனியாக பிடிச்சி எடுத்து காட்டுறேன். ஸோ இதில் 2 இருக்குது. இதில் கப்பி கிராஸ்லாம் போட்டிருக்கிறதுனால உள்ள போய் நல்லா ஒழிஞ்சிக்கிட்டு, இதுக்கு எதுவும் ஸ்பெஷல் ஃபீட்லாம் நான் போடல. இதில் இருக்க அல்கையவே ஈட் பண்ணி அது நல்லா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. கைஸ் குட்டி எல்லாம் எடுத்து போட்டாச்சு. நான் 2 இருக்குன்னு நினச்சேன், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி 3 இருக்குது. ஸோ இதை க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் இதுலேயே நம்ம இந்த 3 குட்டியும் விட்டுடலாம். பை கைஸ்.